ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மணிரின் தமிழ் சேனல்ல இருந்து நான் உங்கள் சுகன்யா ஆனந்த் பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் பார்க்குற எல்லா விவசாயமே பண மழையில் நினைய போகிறீங்க. சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூ இஸ் ஷிவ் நாடார். அவரோட சக்ஸஸ் ஸ்டோரியை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தின் சிறிய கிராமத்தில் பிறந்து உலகையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு உயர்ந்தவர் தான் ஷிவ் நாடார். இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறையில் கொடிகட்டி பறக்கும் HCL நிறுவனத்தை உருவாக்கிய இவர் எப்படி தனது வாழ்க்கையில் இந்த அளவிற்கு வெற்றிகளை ஈட்டினார் பார்க்கலாமா? தூத்துக்குடியில் மூளைமொழி கிராமத்தில் பிறந்து தமிழ் வழி கல்வி பெற்று மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலும் கோவை PSG கல்லூரியிலும் பட்டப்படிப்பை முடித்த ஷிவ் நாடார் உலகின் டாப் பில்லியனர்களில் ஒருவராக திகழ்கிறார். தன்னுடைய கல்லூரி படிப்பிற்கு பின்பு டெல்லி சென்ற அவர் அங்கு DCM லிமிடெட் என்ற நிறுவனத்தில் ஒரு என்ஜினியராக வேலை பார்த்தார். ஆனால் ஷிவ் நாடார் சுயமாக தொழில் தொடங்குவதிலேயே மிகவும் ஆர்வம் காட்டினார். டிஜிட்டல் கால்குலேட்டர் விற்பனை செய்ய திட்டமிட்டு மைக்ரோகார்ப் என்ற நிறுவனத்தை தற்போதைய HCL நிறுவன தலைவரான அஜய் சௌத்ரி, அர்ஜுன் மல்ஹோத்ரா, சுபாஷ் அரோரா, யோகேஷ் வைத்யா, TS பூரி ஆகியோருடன் இணைந்து துவங்கினார். இந்தியாவில் மைக்ரோ கம்ப்யூட்டர் பிரிவிலிருந்து IBM வெளியேறியது. இதை வாய்ப்பாக பயன்படுத்திய எண்ணிய ஷிவ் நாடார் தனது நண்பர்களுடன் இணைந்து 1.87 லட்சம் மதிப்பிலான நிதியை திரட்டி HCL நிறுவனத்தை 1976 தொடங்கினார். இன்று HCL நிறுவனம் இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இவர் சென்னையில் SSN என்ஜினியரிங் காலேஜை நிறுவியுள்ளார். தனது தந்தை சிவசுப்பிரமணிய நாடார் நினைவாக இந்த கல்லூரியை நிறுவினார். அந்த கணம் முதல் அவர் ஒரு நன்கொடையாளராகவும் விளங்கினார். இவரது ஷிவ் நாடார் அறக்கட்டளையானது முடியாதவர்களுக்கும் கல்வி பெறுவோருக்கும் நிறைய உதவிகளை வழங்கி வருகிறது. இவர் கிரண் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ரோஷினி நாடார் என்ற மகள் இருக்கிறார். இவர்தான் தற்போது HCL நிறுவனத்தின் தலைவராகவும் விளங்கி வருகிறார். இவரது நிறுவனம் IT துறையில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இவர் தனது தொழிலாளர்கள் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வார். மேலும் இவர் தொழிலாளர்களுக்கு கார் பரிசளிப்பது, ஊதியத்துடன் கூடிய சுற்றுலா விடுமுறை அளிப்பது போன்ற இன்ப அதிர்ச்சிகளையும் வழங்குவாராம். பிசினஸ் எக்ஸலன்ஸ், பத்ம பூஷன், ஸ்போர்ட்ஸ் பத்திரிகையின் ஆசிய அளவில் மனிதநேய மிக்கவர் என்ற விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பல விருதுகளையும் வாங்கியுள்ளார். குறுகிய காலத்தில் ஷிவ் நாடார் தனது கடின உழைப்பினால் புகழின் உச்சியை அடைந்துள்ளார். இந்தியாவின் 3வது பணக்காரராகவும் உலகின் 47வது பணக்காரராகவும் உயர்ந்துள்ளார் ஷிவ் நாடார். அதிக நன்கொடை வழங்கிய இந்தியர்களின் பட்டியலில் ஷிவ் நாடார் கடந்த ஆண்டு மட்டும் 1161 கோடி நன்கொடையாக வழங்கி முதலிடத்தில் உள்ளார். இவர் நாள் ஒன்றிற்கு 3 கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்குகிறாராம். ஷிவ் நாடார் இந்திய இளைஞர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறார். நம்ம சேனலை பார்க்குற எல்லா வியூவர்ஸுமே இவரை மாதிரியே கோடீஸ்வரங்களா ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.